முற்றும் முடிய நடத்திடுவார். வாக்கு தந்தவர் மாறாதவர், தந்த வாக்கை நிறைவேற்ற வல்லவர். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், முற்றும் முடிய நடத்திடுவார். வாக்கு தந்தவர் மாறாதவர், தந்த வாக்கை நிறைவேற்ற வல்லவர். அவர் மனிதன் அல்ல பொய் சொல்வதற்கு, மனம் மாறிடவும் மனு புத்திரன் அல்ல. அவர் மனிதன் அல்ல பொய் சொல்வதற்கு, மனம் மாறிடவும் மனு புத்திரன் அல்ல. வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவர், இயேசு வாக்கு மாறா உண்மை நாயகர். வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவர், இயேசு வாக்கு மாறா உண்மை நாயகர். காலங்கள் கடந்ததினால், தாமதமாவதினால் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிற கர்த்தருடைய ஜனமே, உனக்கு வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. வாக்கு பண்ணினவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்வோம். வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், முற்றும் முடிய நடத்திடுவார். வாக்கு தந்தவர் மாறாதவர், தந்த வாக்கை நிறைவேற்ற வல்லவர். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், முற்றும் முடிய நடத்திடுவார். வாக்கு தந்தவர் மாறாதவர், தந்த வாக்கை நிறைவேற்ற வல்லவர். அவர் மனிதன் அல்ல பொய் சொல்வதற்கு, மனம் மாறிடவோ மனு புத்திரன் அல்ல. அவர் மனிதன் அல்ல பொய் சொல்வதற்கு, மனம் மாறிடவோ மனு புத்திரன் அல்ல. வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவர், இயேசு வாக்கு மாறா உண்மை நாயகர். வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவர், இயேசு வாக்கு மாறா உண்மை நாயகர்.